வெல்கம் டு மெக்டாக்கீஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் இன்ஜினில் டீசலையும் டீசல் இன்ஜினில் பெட்ரோலையும் நம்ம ஃபில் பண்ணி வண்டியை ரன் பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு ஃபேக்டரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ இக்னிஷியன். அது என்ன ஆட்டோ இக்னிஷியன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஆட்டோ இக்னிஷியன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர். ஒரு ஃபியூயல் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃபியூயலில் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் இருக்கும். இந்த டெம்பரேச்சரை நம்ம அதிகம் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபியூயல் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் ஆட்டோ இக்னிஷியன் அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபியூலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று பெட்ரோல், இன்னொன்று டீசல். ஸோ இந்த பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது டீசலை விட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது 250 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்கும். அதே மாதிரி டீசல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். பெட்ரோலை விட கம்மியாக இருக்குது. அதாவது ஒரு 210 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ இக்னிஷன் ப்ராப்பர்ட்டினால தான் பெட்ரோல் இன்ஜினில் ஸ்பார்க் ப்ளக்கும் டீசல் இன்ஜினில் ஃபியூல் இன்ஜெக்டாரும் நம்ம வச்சுருக்கிறோம். சரியா? ஸோ இப்போது அந்த இன்ஜின்குள்ளே க்ரியேட் ஆகக்கூடிய டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா, அதாவது கம்ப்ரெஷன் பண்ணும்போது ப்ரெஷர் அதிகமாகும். ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா ஃபியூலோட டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அந்த டெம்பரேச்சர் வந்து இந்த பெட்ரோலோட ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சர் அட்டைன் பண்ணாது. அதனால அந்த இடத்துல நம்ம ஸ்பார்க் ப்ளக் வைக்கிறோம். இதே டீசலில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஸ்பார்க் ப்ளக்கு தேவையில்லை. செல்ஃப் இக்னிஷன் வந்து அந்த ப்ரெஷர்லேயே வந்து தேவையான டெம்பரேச்சர் கிடச்சிரும். அதனால அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், ஃபியூல் இன்ஜெக்டார் மட்டுமே வச்சுருக்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த காரணத்துக்காக தான் ஃபியூல் இன்ஜெக்டார் வந்து டீசல்லையும் ஸ்பார்க் ப்ளக் வந்து பெட்ரோல் இன்ஜின்லையும் வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் இன்ஜினில் டீசலை ஃபில் பண்ணி நம்ம ரன் பண்ணோம்னா என்ன நடக்க போகுது, அதே மாதிரி டீசல் இன்ஜினில் பெட்ரோலை ஃபில் பண்ணி ரன் பண்ணோம்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ ஃபஸ்ட்டு பெட்ரோல் இன்ஜினில் டீசலை ஃபில் பண்ணி ரன் பண்ணோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது பெட்ரோல் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலை ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி தான் இந்த ஃபில்டரை வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ இந்த பெட்ரோலோட டென்சிட்டி பார்த்தீங்கன்னா டீசலோட கம்மி. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீசலை ஃபில் பண்ணும்போது அந்த டீசல் ஃபில்டர் தாண்டி போகாது, இன்ஜின்குள்ளே போகாது. ஓகே, ஸோ அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் வந்து அடைச்சிக்கும். ஓகே, இந்த டீசல் போய் இந்த ஃபில்டரை நல்லா அடைச்சிக்கும். அப்படி அடைச்சிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் இந்த டீசல் என்ன பண்ணும், இன்ஜின்குள்ளேயே போகும். அப்படி இன்ஜின்குள்ளே போகும்போது அது என்ன நடக்கும், கம்ப்ரஷன் ப்ராசஸ் நடக்கும். ஸோ கம்ப்ரஷன் ப்ராசஸ் நடக்கும்போது டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும், ப்ரெஷரும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா இந்த டீசலோட ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சருக்கு வந்துடும். ஸோ அதனால் அந்த கம்ப்ரஷன் ப்ராசஸ் முடிகிறதுக்கு முன்னாடியே இந்த டீசல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பஸ்டன் நடக்கும். ஓகே, அதாவது அந்த டீசல் வந்து எரியும். ஸோ உள்ளே வந்து அந்த கம்பஸ்டன் ப்ராசஸ் நடக்கும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டிக்குள்ளே நீங்கள் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா ஜெர்க்கிங் நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ப்ரஷன் ப்ராசஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த டீசல் வந்து பர்னிங் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக்கும் நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த ஸ்பார்க் ப்ளக்கும் ஸ்பார்க்கை கொடுக்கும். அந்த டைமிங்லேயும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்னிங் நடக்கும். ஸோ இந்த அதிகப்படியான டெம்பரேச்சர் க்ரியேட் ஆகிறதுனால ஸ்பார்க் ப்ளக் வந்து ஃபஸ்ட்டு டேமேஜ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டரோட வால், அதே மாதிரி பிஸ்டனோட வால் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டெம்பரேச்சர் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அதை வந்து கூல் பண்ணுற அளவுக்கு நம்மளோட கூலிங் சிஸ்டம் வந்து இருக்காது. சரியா? இது ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாஸ்ட்டில் நமக்கு வரக்கூடிய புகை பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் வரும். ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு ஜெர்க்கிங் ஆகிட்டு இந்த வண்டி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றும். இப்போது டீசல் இன்ஜினில் பெட்ரோலை நம்ம ஃபில் பண்ணி ரன் பண்ணோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போது டீசலோட டென்சிட்டி பார்த்திங்கன்னா பெட்ரோலை விட அதிகமாக இருக்கும். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி தான் இந்த ஃபில்டர் வந்து வச்சுருப்பாங்க டீசல் இன்ஜினில். இப்போ பெட்ரோல் வந்து அந்த ஃபில்டருக்குள்ளே ஈஸியாக உள்ளே போயிடும். அந்த கம்ப்ரஷன் மூலமாக நமக்கு ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் நமக்கு ஆட்டோ இக்னிஷன் டெம்பரேச்சரை இந்த பெட்ரோல் வந்து அடையாது. ஸோ அதனால பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு இக்னிஷன் மட்டும்தான் உள்ளே நடக்கும். சரி, அதில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் டெம்பரேச்சர்னால ஃபியூயல் வந்து என்ன பண்ணும், ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் எரியும். ஸோ இதனால் இன்கம்ப்ளீட் பர்னிங் வந்து உள்ளே நடக்குது. இதனால் வெளியில் வரக்கூடிய புகை பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், கருப்பு கலரில் தான் இருக்கும். இப்போ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எரியாமல் இருக்கக்கூடிய பெட்ரோல் வந்து இந்த டீசலோட இன்ஜின்லேயே அப்படியே உள்ளே இருக்கும். ஓகே, ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஃபியூல் வந்து உள்ளே போகும்போது அது அப்படியே தேங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி நின்றோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த பெட்ரோல் இன்ஜினில் டீசலை
ஊற்றி ரன் பண்ணிங்க அப்படின்னா உடனே வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஓகே, நம்ம ஃபியூலை வந்து மாற்றி ஃபில் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது. ஆனால் டீசல் இன்ஜினில் நீங்கள் பெட்ரோலை ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியவே ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ இப்போது ஃபியூலை வந்து நம்ம மாற்றி ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இன்ஜினை ரன் பண்ணவே கூடாது. தள்ளிட்டு போயோ இல்லை டோப் பண்ணிட்டு போயோ நம்ம ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய ஃபியூல் ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ரீஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் தெரியாமல் இன்ஜினை ரன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை இன்ஜினை வந்து டிஸ்மேண்டல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபியூலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரன் பண்ணவே முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.